வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஹேமாஸ் குசீன். இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். என்னடா அது சூட்கேஸ்லாம் இருக்கு. இதுக்குள்ள என்ன கட்டுக்கட்டா பணம் இருக்கா? அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்ல. இது வந்து ஒரு கேம்பிங் ஸ்டவ். இன்டோர், அவுட்டோர் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதோடைய அன்பாக்சிங் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இனிமே வந்து ரெசிபி வீடியோஸ்லாம் இத வச்சு எடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இது வந்து அதோட கேனிஸ்டர். அ அந்த பியூட்டேன் கேஸ் அதோட கேனிஸ்டர் இது. இது எங்க வாங்கணும்? எப்படி வாங்கணும்? சேஃபானது வாங்கணும். அந்த டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோல நான் கவர் பண்ணலான்னு இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து நம்ம வந்து நம்மளோட போர்ட்டபிள் கேம்ப் ஸ்டவ்வை அன்பாக்ஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக தான் பேக் பண்ணியிருக்காங்க. அப்படியே அது மேலே இருக்குது. ஒரு கவர் கொடுத்துருக்குறாங்க அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உள்ளே இருக்க பர்னரை. ஸோ இது வந்து நான் வந்து ஹெச்மார்ட்டில் வாங்கினேன். பின்னாடி இப்படி தான் ரொம்ப சிம்பிள் கேஸாக தான் இருக்குது. $25 நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் இருக்க கேனிஸ்டரும் அங்கே தான் வாங்கினேன். அந்த 4 சேர்த்து வந்து $7 ஆச்சு. உள்ளே வந்து ஒரு சின்ன மேனுவல் இருக்குது. எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே அதில் போட்டிருக்குறாங்க. அசம்பிளி வந்து ரொம்ப ஈஸி தான். அப்படியே வச்சிட வேண்டியதான். அது மேலே அது கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிக்குது. அங்கே ஒரு சின்ன ஓட்டை கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதில் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே தான் அந்த கேனிஸ்டரை வைக்கணும். ஸோ இப்போ கேனிஸ்டர் பற்றி பார்க்கலாம். மேலே ஒரு ப்ளூ ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இது இருக்கணும். 2 விஷயம் கேனிஸ்டரில் பார்க்கணும். இதில் இந்த CRV அப்படின்னு ஒரு லோகோ போட்டிருக்கோம். விச் மீன்ஸ் அது எக்ஸ்ப்ளோசிவாக, இது ஃப்ளேமபிள் இல்லைங்களா, அது அப்படி ஓப்பன் ஆகாது அப்படிங்கிறதுக்கான சீல். இது 2 இல்லைன்னா நீங்கள் கேனிஸ்டர் வாங்கக்கூடாது. ஏன்னா நிறைய இடத்துல கேஸ் ஸ்டேஷன்ஸில் கூட விற்பாங்க. பட் இது 2மே கட்டாயம் இருக்கணும். இந்த லேசாக ஒரு சின்ன ஃப்ளாப் இருக்குது பாருங்களா, ஒரு கையில் நான் தூக்கியிருக்கேன்ல, அதுவும் இந்த கேனிஸ்டரில் ஒரு இடத்துல கிளிக் ஆகும். 2மே அலைன் ஆகணும். அந்த இடத்துல அப்படி வைக்கணும். பட் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த இதை நீங்கள் கீழே அழுத்தினா தான் கேஸ் வந்து அந்த கேனிஸ்டர்லேருந்து உங்களுக்கு பர்னர் வரைக்கும் வரும், இல்லைன்னா வராது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் ப்ளேஸ் தான் பண்ணியிருக்கிறீங்க. அது உள்ளே புஷ் பண்ணி கேஸ் வர்றதுக்கு வந்து அந்த பட்டனை நீங்கள் இது பண்ணணும். ஸோ அப்படி பண்ணினதுக்கு அப்புறமா வந்து இந்த நாப் இருக்குது இல்லைங்களா, இதை அந்த எண்டு வரைக்கும் வந்து இக்னைட் பண்ணணும். அப்படியே இக்னைட் ஆகிக்கும். அங்கே ஒரு இக்னைட்டர் இருக்குது. ஸோ இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். இந்த சைடு காமிக்கிறேன். முதல்ல வந்து அது பட்டனை கீழே இருக்கணும். கேஸ் உள்ள வரைக்கும் போகும். அப்புறம் எண்டு வரைக்கும் பண்ணால் இக்னைட் ஆகும். அப்புறம் நீங்கள் ஃப்ளேமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இல்லைன்னா கம்மியாக வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் இல்லை? இது வந்து என்னென்னா, நம்ம கீழே உட்காந்து சமைச்சிக்கலாம். இன்கேஸ் அப்பா அம்மா இந்தியாவிலேருந்து வராங்க, அவங்களுக்கு கீழே நின்றுட்டு சமைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை நம்ம தீபாவளி ஸ்வீட்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. ஸோ இப்போ அதை எடுக்கிறது, கேனிஸ்டர் எப்படி வெளியே எடுக்கணும், அந்த சின்ன ஃப்ளாப்பை எடுத்துட்டு தனியாக எடுத்துடலாம், மூடி வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் வந்து கராஜ்லேயோ எந்த இடத்துல சூடாக இருக்குமோ பேக்யார்ட்லேயோ எங்கேயும் ஸ்டோர் பண்ணிடாதீங்க. இட்ஸ் ஃப்ளேமபிள். வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல பத்திரமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா இட் மைட் கேட்ச் ஃபயர். இப்போ இதை வந்து இந்த எம்டியாக இருக்கிற இந்த ஸ்டவ்வை வந்து நீங்கள் வந்து ஏர்க்ராஃப்டில் கூட எடுத்துகிட்டு போகலாம் செக்இன் பண்ணி. பட் ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக கேஸை வந்து எம்டி பண்ணிடுங்க. இங்கேருந்து அங்கே போகிற அந்த சின்ன ஒரு இது இருக்கும் இல்லைங்களா, அதுலேயும் கூட வந்து எதுவும் ரெசிடியல் கேஸ் இருக்கக்கூடாது. அது கம்ப்ளீட்டாக எம்டி பண்ணிவிட்டு, ரொம்ப லைட் வெயிட் தான், நீங்கள் செக்இன் லக்கேஜில் கூட கொண்டு போகலாம். பட் ஆனால் கேனிஸ்டர் விட மாட்டாங்க. நீங்கள் வந்து எந்த இடத்துல போய் இறங்குறீங்களோ அங்கே வந்து கேனிஸ்டர் வாங்கி வச்சுக்கணும். ஒரு லாஸ்ட் திங், ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் என்னென்னா, இந்த சைடில் இந்த கேசிங் இருக்கு இல்லையா, இதில் மேலே வர்ற மாதிரி பாத்திரம் வந்து ஹீட் ரேடியேட் ஆகாத மாதிரி, அது மேலே போய் அந்த பாத்திரம் உட்காந்துக்காத மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.